ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜோசிகா கிச்சன். சுவையான தயிர் சாதம் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. தயிர் சாதம் செய்ய நான் 1 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். 1 கப் ரைஸுக்கு நம்ம எப்போதும் 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். இப்போ 3 டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊற்றுக்கணும். ஏன்னா சாதம் நல்லா குழஞ்சி வரணும். அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 கப் வாட்டர் ஊற்றி எடுத்து வந்திருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது குக்கரில் 5 விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். சாதத்தை 5 விசில் வச்சு எடுத்து வந்துட்டேன். இப்போ அதை லேசாக மசிச்சுக்கலாம். சாதத்தை நல்லா மசிச்சுட்டேன். இப்போ தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சு ஆயில் ஊற்றிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு வெடிக்கட்டும். பொடியாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி, பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தயிரை இதிலேயே ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்ம இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் கரெக்டாக சேர்ந்து வரும். அதனால் தயிரை இதிலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். மசிச்சு வச்ச சாதத்தில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிட்டேன். இது பட்டர் ஆட் பண்ண க்ரீமியாக தயிர் சாதம் வரும். கோயில் தயிர் சாதம் மாதிரியும் இருக்கும். அடுத்து பொடியாக கட் பண்ண கேரட்டும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கிறேன். கேரட்டை நீங்கள் திருவியும் சேர்த்துக்கலாம். நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பால் ஆட் பண்ணிக்கிறேன். நான் 2 கப் அளவு பால் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிங்க. இது காய்ச்சி ஆற வச்ச பால் இதை ஆட் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக நம்ம தாளித்து வச்சதையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தயிர் சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதை உருளைக்கிழங்கு வறுவல் ஊறுகாயோட சாப்பிடலாம். சுவையான தயிர் சாதம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.